Good morning to one and all. On behalf of Rotary Club of Chennai Gemini and other participating clubs, Rotary Club of Chennai Golden Star, Rotary Club of Chennai Harmony, Rotary Club of Chennai Radiance, Rotary Club of Chennai Silk City, Rotary Club of Chennai Velachery, and their respective presidents and secretaries and the club service directors also, Rotarian Mr. Niranjan Rao is here from RC Chennai Harmony, and our Annette Club members are there. Chennai Gemini Annette Club President Mr. Praveen, Mr. Shravan, and District Annette Club Chairman Manas Reddy is there. And on behalf of every one of you and the other Rotarians, Mr. Sridhar from Harmony, and Lakshmi, one of our past presidents, past members relative, and club service secretary, I mean club secretary Hema of Harmony, and others, I have great pleasure in welcoming Mr. S.M. Balaji for this Wellness and Magichi series number 30. We have been doing it ever since July, and this is our 30th program. Every Sunday morning, we start at 7 o'clock and complete by 8. Various programs we have been doing, and today, Mr. Bhairavan sir also has joined. Welcome you, Bhairavan sir, our past president. Morning, Bhairavan. Morning. And today, in spite of being a polio immunization day, I could see more than 10 people joining this program. And I welcome every one of you for this wonderful program. As you know, S.M. Balaji is the chairman of Annette Forum of District 3232. He does not need any introduction, but still, as a formality, our Annette Club president, Praveen, is going to introduce Rotarian S.M. Balaji. Over to Praveen. Thank you. Thank you, Uncle. True leaders are always practice 3 R's: respect for self, respect for others, and responsibility for their actions. I am here to introduce none other than our district and its chairman, Rotarian S.M. Balaji Uncle. He believed always leadership and learning are indispensable to each other. With an undergrad in BE Chemical Engineering from Annamalai University, and then he went on to do a M.Tech in biotechnology with a specialization in bioprocess. Lorraine S.M. Balaji Uncle has worked as a plant manager in the most famous and prestigious company, Biocon India Limited, from the year 1995 to 1998. In the year 1998, he decided to join this entrepreneurial venture, India Metalworks, which is owned by his family. The company, which now manufactures and imports commercial kitchen equipment used in hotels, restaurants, hostels, and canteens and hospitals. Half of the equipment found in all the 5 hotels in India are manufactured from his company. He joined Rotary in the year 2005. He joined Rotary Club of Chennai Gindi. He has held various positions and has done justice to all those posts. On those posts, he was the president in the year 2012-2013. He was a district Rotaract chair, district Interact chair, district's Annette chair for the year 2020 and 2021. He is happily married to Anne Aishwarya, and they have 2 beautiful daughters, Saindavi and Suvasana. We are very proud to have a man of such caliber present with us today. The stage is yours, sir. அவரு சார், நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து இன்னொரு சில வார்த்தைகள் ஆட் பண்ணணும். எஸ்எம் பாலாஜி சார் வந்து தமிழிலும் ஆங்கிலத்திலையும் திறம்பட பேசக்கூடியவர். அவருடைய பேச்சு திறமையினால எல்லாரையும் கவர்ந்துருவாரு. ஸோ அது மட்டும் இல்லாம ஹி ஹஸ் காட் சம் கைண்ட் ஆஃப் அஃபெக்ஷன் டுவர்ட்ஸ் பாரதியார் ஆஸ் வெல் அஸ் திருவள்ளுவர். திருவள்ளுவர் வந்து பழமையான ஒரு கவிஞர், பாரதியார் வந்து புதுமையான கவிஞர். பழமையும் புதுமையும் இவருடைய மனதில் வந்து சங்கமிக்குது. ஸோ ஆகையால் அத்தனை ஒரு பெருமை வாய்ந்த ஒரு நபர் நம்ம கூட இன்னைக்கு பேச வந்திருக்கிறாரு. ஸோ ஆன் பிகாஃப் ஆஃப் எவ்ரி ஒன் ஆஃப் அஸ், ஐ ஹோல் ஹார்ட்டட்லி வெல்கம் யூ எஸ் எம் பாலாஜி. ஓவர் டு யூ. தேங்க்யூ.
நன்றிங்க சார். Thank you Praveen for that wonderful introduction. We always call Praveen in our Annex Council, Manas is here. We always call Praveen as our encyclopedia. Right from mobile vaangnalum seri, space rocket vidunalum seri, ellathukku information Praveen ta irukum. So very happy that Praveen has done the introduction today for me. And important news was he was a mentor, he was a chairman for our Vallamai Tharai, the mega district Annex assembly, which we did for the first of its kind in our district. And it was a mega grand success with more than 1,500 people attending the program. And he was really spearheading the entire process. Along with his good friend, our beloved DAR, Manas Reddy. So thanks, Praveen, once again. Gemini President Rotarian, my very good friend, Rotarian Dr. Ramesh Babu. Chennai Harmony President Niranjan. Gemini Club Service Director, my very good friend, Rotarian Sujata Ramesh Babu. My very good friend, Rotarian Hema from Harmony, and all the Rotarians who are present here. A very, very good morning to you all, and Vanakkam. Usually, na oru disclaimer kuduthuruven aarambikkum bodhe. Inge vandu மூணு நல்ல விஷயங்கள் சொல்லிடுவேன் எப்பயுமே. ஒரு நல்ல விஷயம், நான் வந்து இங்க எந்த அட்வைஸும் கொடுக்க போறதில்லை. அட்வைஸ்லாம் திறம்பட வயதில் மூத்தவர், அறிவில் மூத்தவர் டாக்டர் ரமேஷ் பாபு மாதிரி இருக்கிறவங்க வந்து அட்வைஸ்லாம் கொடுக்கலாம். நம்ம எல்லாம் சின்ன பசங்க அதெல்லாம் அட்வைஸ்லாம் கொடுக்கக்கூடாது. ஸோ முதல் நல்ல செய்தி அதுதான், குட் நியூஸ். ரெண்டாவது குட் நியூஸ், எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை கொட்டிட்டு போறதுக்காக வரல. மூணாவது நல்ல விஷயம், நம்ம ரெண்டு பேரும் பயணிக்க போறோம், சில நிமிடங்கள் பயணிக்க போறோம், ஒன்றாக பயணிக்க போறோம். இதுல ஒன்னா சில விஷயங்கள் பார்ப்போம், பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, பிடிக்கலனா அங்கேயே விட்டுரும். டீல் தானுங்களா? போலாமா பிரவீன்? போலாமா பிரவீன்? எஸ் அங்கிள். யா சூப்பர். நெப்போலியன், உலகத்தே வெல்ல நினைச்ச நெப்போலியன் வந்து ஒரு தடவை வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தால சிறைப்பிடிக்கப்படுறார். அப்போ வந்து கடும் மன உளைச்சலுக்கு வந்து ஆளாகிறார். அவர் சிறையில் இருக்காரு. அவரை பார்க்கறதுக்காக அவரோட நண்பர் வந்து எப்படியோ ஒரு அனுமதி பெற்றுட்டு அங்கே வராரு. வந்து பார்க்கும்போது அவருக்கு ஒரு சதுரங்க இதை கொடுக்குறாரு, செஸ் போர்டை கொடுக்குறாரு, சதுரங்க அட்டையை கொடுக்குறாரு. கொடுக்கும்போது இது வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் நேரம் கழிப்பதுக்கு நல்லா இருக்கும், நீங்கள் இதை கொஞ்சம் விளையாடுங்களேன்னு சொல்லி கொடுக்குறாரு. அவர் வந்து அவர் அவ்வளோ ஒரு மன உளைச்சலில் இருந்திருக்காராம், அதை எடுத்து கூட பிரித்து கூட பார்க்கல அவர். அதுக்கப்புறம் அந்த மன உளைச்சல்லே வந்து அவர் இறந்துடுறதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த சதுரங்க அட்டை வந்து ஏலத்துக்கு விடப்படுது. ரொம்ப வருடங்கள் கழித்து வந்து ஏலத்துக்கு விடும் போது அது பிரிச்சு பார்க்கும் போது ஒரு சதுரங்கத்தை லைட்டா எடுக்கும் போது அதுல வந்து அந்த சிறையிலிருந்து எப்படி வெளியில வர்றதுன்ற ஒரு குறிப்பு இருந்திருக்கான். அது வந்து அவர் பார்த்திருந்தாருன்னா, இந்த மன உளைச்சல் இல்லாம இருந்து அவர் பார்த்திருந்தாருன்னா அவர் கண்டிப்பா அந்த ஜெயில இருந்து தப்பிச்சிருக்கலாம், சிறைச்சாலையிலிருந்து தப்பிச்சிருக்கலாம். இதுதான் நண்பர்களே ஆகிறது. நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு மன உளைச்சல் இருக்கும் போது நம்ம என்ன சீரா பார்க்கணும்னு நினைக்கிறோமோ அதை நம்மளால பார்க்க முடியாம போயிடும். ஒரு எலி கூட பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய மரத்தையும் ஓட்ட போட்டுரும், ஒரு சிமெண்ட் தரையும் நோண்டி எடுத்துரும். ஆனா ஒரு சின்ன ஒரு எலி பூரிக்குள்ளார மாட்டணும்னு அதோட மன உளைச்சல் அதிகமாகணும்னு அந்த கம்பி பக்கம் தான் போட்டு இடிச்சிட்டு இடிச்சிட்டு வருது இல்லையா? பின்னாடி அதுக்கு மரம் தான் இருக்கு, மேலேயும் மரம் தான் இருக்கு. அதை கொதர்னா ஒரு கொஞ்ச நேரத்துல வெளியில வந்துடலான்றது வந்து அதுக்கு தெரிய மாட்டேங்குது, புலப்பட மாட்டேங்குது. தெரியாமல்ல அந்த மன உளைச்சல்ல இருக்கும்போது அதுக்கு வந்து புலப்பட மாட்டேங்குது. இதுதான் நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்கள். இன்னைக்கு ஆரோக்கியமும் ஆனந்தமும் சீரியஸ் வந்து 30 அது வாரமா அதை நடத்திட்டு இருக்காங்கன்றது ஒரு பெருமை மிக்க விஷயம். டாக்டர் ரமேஷ் பாபு சொல்லும் போது எனக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு கூப்பிட்டுருந்தாரு. நான் காலை நடைபயிற்சியில இருக்கும்போது கூப்பிட்டுருந்தாரு, இது மாதிரி நீங்க பாரதியின் பார்வையில் பேசணுங்க ஆரோக்கியம் ஆனந்தம்னு. கண்டிப்பாங்க, கண்டிப்பா பேசிடலாம் அப்படின்னு சொன்னேன். இதை வந்து எடுத்துட்டு வார வாரம் இது ஒரு வேலை. நமக்கு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்றதே கஷ்டம். அது ஞாயிற்றுக்கிழமை காலையில 7 மணிக்கு எல்லாரையும் வர வச்சு ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணணும்னா எவ்வளவு கஷ்டம்ன்றது நமக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும், இங்க இருக்கிற எல்லாருக்கும். அதை வந்து திறம்பட விடாம தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. அவருக்கு, ரமேஷ் பாபு டாக்டருக்கும் மற்றும் சுஜாதா மேடம் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுதல்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இதுதான் சமுதாயத்துக்கு நமக்கு என்ன செய்யறோம்னா, திஸ் இஸ் சர்வீஸ் டு மேன்கைண்டுங்க.
இன்னைக்கு இருக்கிற ஒரு லாக்டவுன் ஓன ஒரு விஷயத்துல நம்ம எல்லாருமே வந்து 80% ஆஃப் பீப்புள் வந்து இன்னைக்கு எல்லாமே ஆர் சஃபரிங் ஃப்ரம் மென்டல் இல்னஸ். அந்த ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் ஆர் பீங் கோயிங் அப் வெரி வெரி ஹை. எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாருங்க, படிப்பு வேறு அறிவு வேறுன்னு வாரு. படிச்சுட்டா மட்டும் நமக்கு வந்து அறிவு வந்துடாதுங்க. அறிவுன்ற படிப்புன்றது நம்ம பம்ப் செட்டுக்குள்ளார இந்த கிராமத்து சைட்ல எல்லாம் சொல்லுவாங்க, பம்ப் செட்டுக்குள்ளார தண்ணியை ஊத்துவாங்க, உள்ளார ஊத்தணும்னா அப்புறம் நம்ம சுவிட்சை போட்டோன்னா அந்த ரிலீஸ் ஆகி வரும். முதல் ஊத்தின தண்ணி எல்லாம் வரும், அப்புறம் உள்ளாரந்து கேணிலேருந்து தண்ணி வரும். அது வந்து உள்ளார ஊத்துறது தண்ணியை வந்து படிப்பு, வெளியில வர்றது வந்து அறிவுங்க. இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்ப பார்த்தோம்னா பாரதியார் வந்து முதல்ல வந்து திருவனந்தபுரம் ஜூவுக்கு வந்து போறாரு, குடும்பத்தோட போறாரு. போகும்போது அங்க வந்து சிங்கத்தை வந்து வந்து பாக்குறாரு. சிங்கத்தோட பார்த்தோன்னா அங்க இருக்கிற ஒரு ஆள்கிட்ட கேக்குறாரு, போய் சிங்கத்தோட பேசணும்ன்றாரு. இவர் தான் அது மாதிரி ஏதாவது ஒன்னு பண்ணுவாரு, எதுக்குங்க நாங்க இருக்கிறவங்க எது கேட்பாங்க, அவங்க மனைவி கேட்பாங்க, ஏங்க இதெல்லாம் உங்களுக்கு இந்த வேலையெல்லாம். இல்ல இல்ல, சிங்கம் காட்டுக்கு ராஜா, நான் கவிதைக்கு ராஜான்னு. சோ அது மாதிரி தன்னைத்தானே வந்து ரொம்ப மேலோங்கி வச்சிட்டு இருந்தாரு. அதுதான் முக்கியம். முத நம்மள நாம நம்பணும். அந்த அந்த செல்ஃப் கான்பிடன்ஸ்ன்றதுக்கு வந்து ரியல் எக்ஸாம்பிள் வந்து பாரதியார் தாங்க. சொல்றாருங்க, அதாவது பராசக்தி நமக்கு எல்லாம் என்ன சொல்றாங்க, பயபக்தி பயபக்தின்னு தான் நமக்கு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க, கூட பயத்தை ஆட் பண்ணியிருக்காங்க. பாரதியாருக்கு இருந்தது வெறும் பக்தி மட்டும்தாங்க. பேசுறாருங்க, எங்க பேசுறாரு, பராசக்திட்ட சொல்றாரு, தேடி சோறு நிதந்தென்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி பிறர் வாட பல செயல்கள் செய்து மனம் வாடி துன்பம் மிக ஊழன்று நரை கூடி கிளப்பருவம் மீதி பல வேடிக்கை மனிதரை போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோன்றாரு. பல வேடிக்கை மனிதரை போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு யாரு பராசக்திட்ட சொல்றாரு. ரைட்டு, வீழ மாட்ட, ரைட்டு, அப்ப என்ன பண்ண போற நீ அப்படின்னு நான் வரும்போதுங்க நேரம் அடுத்தது லைன்ல தொடர்றாரு, நின்னை சில வரங்கள் கேட்பேன் அதை நேரே என்றனக்கு தருவாயாக, என் முன்னே தீய வினை பயன்கள் மூளா தழிந்திடல் வேண்டும், என்னை புதிய உயிராக்கி எனக்கு கவலை ஏதும் அறிய செய்து மதிதன்னை மிக தெளிவு செய்ய வேண்டும்னு பாரதியார்கிட்ட பராசக்திட்ட வேண்டாரு. வேற எதுவுமே கேட்கலங்க. நம்ம கேட்ட எனக்கு இப்ப பணம் காசு கூட எங்க இவங்க நல்லா இருக்கணும் அவங்க இது எதுவுமே வேணாம், என் மதிய வந்து சுத்தமாய் நின்னை சில வரங்கள் கேட்பேன் நேரம் எனக்கு கூட நடுவுல யாருமே வேண்டாம், என் முன்னே தீய வினை பயன் என் முன்னாடி எதுவுமே தவறா எதுவும் நடந்துடக்கூடாது அதை பார்த்துக்கோ. அந்த கடைசியில அடிக்கிறார் பாருங்க, மதிதன்னை மிக தெளிவு செய்த, அதுதாங்க அதை சுத்தி தான் அவருடைய இது வந்து வாழ்க்கை பயனுமே இருக்கு. அடுத்து அடிக்கிறார் பாருங்க, அந்த கான்பிடன்ஸ் இதுக்கு வந்து மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைவசமாக கைப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும், மண் பயனுற வேண்டும், மானங்கமும் தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். ஓம் ஓம் ஓம்னு முடிப்பாரு. அந்த மனதில் உறுதி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா வந்து அவர் எடுத்து வைக்கிறார் அந்த இடத்துல. இன்னொரு இம்பார்ட்டன்டான ஒரு பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட் ஒன்னு போடுவார் பாரதியார், இந்த பயத்தை பத்தி போடுவார். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம் அது. அந்த இதை பத்தி பேசுவார் அவரு, நெஞ்சு பொறுக்குதில்லையே மாதிரி. யார் வெள்ளையனை பார்த்து கூட பய சொல்லல அவரு, நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைக்கெட்ட மனிதரை நினைத்து விட்டால் அஞ்சு அஞ்சு சாவார் அவர் அஞ்சாத பொருளிலே அவனியிலே பஞ்சக பேய்கள் என்பார் இந்த மரத்தில் என்பார் அந்த குளத்தில் என்பார் குஞ்சுக முகட்டில் என்பார் மிகவும் பயப்படுவார் நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைக்கெட்ட மனிதரை நினைத்து விட்டால்னு வந்து அவர் அடிப்பார் பாருங்க. அருமையான ஒரு இது வந்து அந்த பயத்தை வந்து தூக்கி எறிங்கன்றாரு. அதே இதுல வந்து அந்த மனதுக்கு கட்டளை இடுவார் அவர் பார்க்கணும், பேயாய் உழலும் சிறு மனமே பேனாய் என் சொல் இன்று முதல் நீயாய் ஒன்றும் நாடாதே நினைத்து தலைவன் யானே கான் தாயாம் சக்தி தாளினிலும் தர்மம் என்று யான் உரைப்பதிலும் ஓயாது நின்று உழைத்திடுவாய் உரைத்தேன் அடங்கி உய்யுதலால். என்ன சொல்றார், மனம் அலையும் போது பேயாய் அழையும் அலையும் மனமே பேனாய் என் சொல் இனிமேல் என் சொல்ல தட்டாத நான் நினது தலைவன் யானைக்கான் நான் தான் உன் தலைவன், நீ ஏட்டி ஆட முடியாது ரசிக்க முடியாது, நான் தான் உன் தலைவன், நீ என்கிட்ட தான் பார்த்தாங்கன்னு நீ என் கூட தான் இருந்தாங்க. தாயாம் சக்தி தாளினும் சக்தியை உள்ளார் அங்க இருக்கிற தர்மம் நான் எது தர்மம் சொல்றனோ அதை வந்து நீ வந்து கட்டுப்படு, அதை நீ வந்து நிலை நிறுத்தி எடுத்துட்டு போ, வேற எதுலையுமே நீ வந்து மாட்டிக்க கூடாது, வேற எதுவுமே எனக்கு அப்பாற்பட்டு நீ செய்யக்கூடாதுன்னு. அது மாதிரி வந்து இது எல்லாமே எங்க இருந்து வந்திருக்கும் அப்படின்னு அவருக்கு வந்து ஒரு பார்க்கும் போதுங்க, எல்லாருக்குமே வந்து ஒரு குருன்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். விவேகானந்தர் வந்து நம்ம சொல்றோம் நிறைய படிச்சவர், ஒரு புத்தகத்தை அப்படி எடுத்து அவர் தட்டு தட்டினார்னா அதுல இருந்து எந்த ஒரு கேள்விகள் நம்ம வந்து அவரை வந்து வந்தாலுமே அவரை வந்து சுலபமா வந்து மேற்கொள்ள
அதுக்கு வந்து ஒரு பதில் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு அறிஞர் எல்லாருமே அறிஞ்ச ஒரு விஷயம். ஆனா அவரோட குரு ராமகிருஷ்ணருக்கு அவருடைய வங்க மொழி, தாய்மொழியான வங்க மொழியிலுமே எழுத கூட தெரியாதான் பெருசா. அப்பேற்பட்டவர் எப்படி வந்து குருவா இவர் வந்து எடுத்துக்கிட்டாரு? அப்ப விவேகானந்திட்டு கேட்கும் போது எப்படிங்க இது வந்து சாத்தியம் அப்படின்னு கேட்கும் போது அவர் சொன்னாரு, நம்ம யூஸ்வலா நம்ம எல்லாமே பேசும் போது இவர் சொன்னாரு அவர் சொன்னாரு மேற்கோள் காட்டிட்டே இருப்போம். ஆனா அதுக்குதான் விவேகானந்தர் சொன்னார், நாங்கள் எல்லாம் பேசும்போது மேற்கோள் காட்டி பேசுவோம், என் குரு பேசுவதையெல்லாம் மேற்கோள் தான். எது பேசினாலும் அது கோட்டு தான் அவர் சொல்றது. அதுதாங்க குருன்றது சிஷியனை விட அறிவில் சார்ந்த பெரியவரா இருக்கணும்ல, அந்த அறிவின் பாதையை நோக்கி நம்ம காட்டுற மாதிரி இருந்தாலே போதும். என் ரோட்டரியில என்ன ஒரு இனிய நண்பர் ஒருத்தங்க இருந்தாங்க இருக்காங்க, ரொம்ப அருமையான அறிவாளி, நான் ரொம்ப வியக்கக்கூடிய ஒரு நபர். அது போல் இலக்கியத்திலையும் இலக்கணத்திலையும் வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றவங்க. அப்படி பார்க்கும் திடீர் அப்பப்ப என்னைய சொல்லுவாங்க, நீங்க தாங்க என் குரு, நீங்க தான் என் குருன்னு வாங்க. எனக்கு புரியாது, ஏங்க நான்லாம் ஏதோ வந்து பஞ்சத்துக்கு இது பண்ணிட்டு இருக்கிறேங்க, பேசிட்டு இருக்கிற மாதிரி ஏதோ சும்மா ஒரு ஒரு பேஷனா பண்ணிட்டு இருக்கோம். நீங்களாம் வந்து பேசிக்காவே நீங்களாம் வந்து அடிப்படையிலேயே வந்து நீங்களா தயாரானவங்க, நீங்க என்னன்னு சொல்லுவீங்கன்னு அது கிடையாதுங்க. அந்த ஒளியை வந்து நமக்கு வந்து நீங்க எடுத்துட்டு வந்து கொடுக்குறீங்க, நீங்க பேசும்போது அந்த ஒரு பாசிட்டிவிட்டி வருது, அதுதான் இம்பார்ட்டன்ட்டுங்கன்னு வாங்க. அப்படின்னு வரும்போதுங்க எல்லாத்துக்கும் பாரதியாருக்கும் ஒரு காலகட்டத்துல வந்து ஒரு தாகம் வருது. இந்த பாடல்லாம் எழுதுறாரு, நல்லதோ ஒரு வீணை செய்தேன்னு அதை நலங்கட புழுதியில் எரிவது உண்டோ, சுள்ளடி சிவசக்தி நினை சுடர் மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மானியுடர் பயனுற வாழ்வதற்கு நிலை சுமை என்ன வாழ்ந்திடல் புருகுவையோ அப்படின்ற அந்த வல்லமை தாராயோட டேக்லைன் இங்க இருந்தா எடுத்தோங்க. வல்லமை தாராய் எதுக்கு கேட்கிறாரு, இந்த சமுதாயத்துக்கு நம்ம வந்து நல்லது பண்ணணும்னு. இங்க இருக்கிற நம்ம ஒவ்வொருத்தருமே அந்த ஒரு கோட்பாடுலதான் வந்து நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கோம். இன்னொருத்தருக்கு நம்ம செய்யும் போதுங்க நமக்கு இருக்கிற எந்த ஒரு உபாதைகளும், நம்மளுடைய எண்ணம் அதிகமா இருக்கும் போது, நல்ல வலிமையா இருக்கும் போது, அது எதுவுமே நமக்கு தடங்களா இருக்காது. எங்க அம்மா எல்லாம் கூட உடம்பு சரியில்லைன்னு படுத்திருந்தாங்கன்னா, இன்னைக்கும் இந்த காலகட்டத்திலயும் எங்க அம்மா உடம்பு சரியில்லைன்னு படுத்திருந்தா கூட நாங்க எங்கேயாவது வெளியில போயிட்டு வந்துட்டோம்னா அது நைட்டு 10 மணியா இருக்கட்டும் 11 மணியா இருக்கட்டும் தூங்க மாட்டாங்க. வெயிட் பண்ணி திறந்து டிஃபன் சாப்பிட்றியா, ஏதாவது செய்யட்டுமா அப்படின்னு கூட கேட்க மாட்டாங்க. செஞ்சுட்டுதான் டேபிள்ல சாப்பிடு, இருந்தா நீ வெளியில சாப்பிட்டுருக்கே இல்ல தெரியல, இருந்தா சாப்பிடு உடனே. அதுதான் வந்து அந்த உடைய உபாதைகள், அவங்களுடைய ஏஜ் ரிலேட்டடா இருக்கலாம், அவங்களுடைய உடல் பாகு வந்து உடல் வந்து சரியில்லாம இருக்கலாம், எதா இருந்தாலும் தன்னுடைய இது வந்து இன்னொருத்தங்களுக்கு செய்யணும்னு வரும்போது அந்த ஒரு சந்தோஷம் இருக்கு பாருங்க. அந்த ஒரு தாய்க்கு அதே சந்தோஷம் நம்ம ஒருத்தரும் நம்ம சேவை செய்யும் போது வருது பாருங்க. அதுக்கு உண்டான அந்த ஆரோக்கியம்னு சொல்ற அந்த இது ஆனந்தமும் இருக்கு பாருங்க. அந்த ஆனந்தம் வந்து அருமையான ஆனந்தம். அதுல தொடர்றாரு, விசையுறு பந்தினை போல் உள்ள வேண்டும்படி செல்லும் உடல் கேட்டேன், நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவமென சுடர் தரும் உயிர் கேட்டேன், தசையை தீ சுடினும் சிவ சக்தியை பாடும் நலன் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், இவை அருள்வதில் உனக்கேதும் தடை உள்ளதோ. இங்க என்ன கேக்குறாரு, விசையுறு பந்தினா அந்த கிராவிட்டி இல்லாம பந்து போச்சுன்னா எப்படி இருக்கும், நம்ம படிச்சிருக்கோம். அந்த கிராவிட்டி இல்லாம இந்த கிராவிடேஷனல் போர்ஸ் இல்லைன்னா ஒரு பந்து வந்து ரெசிஸ்டன்ஸ் இல்லைனா போயிட்டே இருக்கணும். அது மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல காலகட்டத்துல நம்மளுடைய எண்ணமும் நம்ம மனமும் உடலும் ஒத்துழைக்கணும் ஒண்ணா. அதுக்காக அவர் கேட்கிறாரு, விசையுறு பந்தினை போல் உள்ளம் எங்கெல்லாம் வந்து வேண்டும்படி உடல் கேட்டுக்கணும், என் உள்ளம் எங்கெல்லாம் என்னை அழைக்குதோ அந்த அளவுக்கு எனக்கு உடல் வந்து எனக்கு ஒத்துழைக்கணும், நசையரு மனத்துல வந்து தேவையில்லாத சிந்தனைகள் இருக்கக்கூடாது, நித்தம் நவமெனும் சுடர் தரும் உயிர் கேட்டேன், தசையை தீசியுடனும் அவர் கண்டிப்பா எதாவது சிவசக்தி பராசக்தி வந்து அவர் எப்பயுமே அதை இது பண்ணுவாரு. அடுத்து அசையரு மதி கேட்டேன், எனக்கு ரொம்ப ரொம்ப காமான கம்போஸ்டா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், இது உனக்கு அருள்றதுல ஏதாவது குறை இருக்கா அப்படின்னு சொல்லி பராசக்திட்டு வந்து அவரு அருமையா எடுத்து வைக்கிறாரு. இது எல்லாம் எங்க இருந்து வந்திருக்கும் நம்ம வந்து பார்த்தோம்னா, பாரதியாருக்குள்ளாரையும் வந்துங்க ஒரு குரு தேடல் இருந்திருக்குங்க. குருன்றவர் பக்கம் பக்கமா பேசணும்னு அவசியமே இல்லைங்க. அந்த நான் சொன்ன மாதிரி அந்த பாதையை காட்டக்கூடியவர் இருந்தா வந்து நமக்கு வந்து அவர் தாங்க குரு. சிஷ்யா எப்ப ரெடியா இருக்காங்களோ குரு தென்படுவாருன்னு வாங்க. அந்த அந்த ஒரு ஒரு தாகம் இருந்திருக்கு பாரதியார்கிட்ட ஒரு காலகட்டத்தில், இல்ல எனக்கு ஒரு குரு கண்டிப்பா தேவை வேணும் தேவைப்படுதுன்னு. அப்பதான் அந்த பாண்டிச்சேரியில இங்க வந்து அவருக்கு நெருக்கடி இருக்கனால பாண்டிச்சேரிக்கு போறாரு. அங்க போயிட்டு வந்து ஒரு ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து, நீங்க வந்திருக்கீங்க இங்க இருக்கிறது போல நீங்க வந்து மொழிகள் நிறைய தெரியும் பாரதியாருக்கு, அப்ப வந்து இந்த மொழிகள்ல வந்து நீங்க வந்து கொஞ்சம் மொழிபெயர்த்து கொடுங்க எனக்கு தமிழ்லன்னு சொல்லி 2-3 இதை கொடுக்குறாங்க. அதை உட்காந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்ப வந்து ஒரு குள்ளச்சாமின்றவரை பத்தி அவர் வந்து தெரிஞ்சுக்கிறார். ரொம்ப அருமையான ஒரு கவிதை இந்த குள்ளச்சாமி இதை வந்து. அதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவர் வந்து குள்ளச்சாமியை பத்தி ஒரு புகழாரம் சூட்டுறாரு.
தேசத்தின் இவர் பெயரை குள்ளச்சாமி தேவர் பிரார் என்று உரைப்பார். தெளிந்த ஞானி, பாசத்தை அறுத்து விட்டவன், பயத்தை சுட்டான், பாவனையற்ற பறவைக்கு மேலே தொட்டான், நாசத்தை அழித்து விட்டான், யமனை கொன்றான், ஞானங்கங்கை தனை மூடி முடி மீது ஏறி நின்றான், ஆசையனும் குடிக்குர் கால் மரம் போன்றான், ஆதியவன் சுடற்பாதம் புகழ்கின்றேன் என்றார். ரொம்ப வந்து ஃபர்ஸ்ட் வந்து புகழாரம் கொடுக்கிறார் குருவுக்கு. என்ன பண்றாரு இவர், குரு யார் இவர், குள்ளச்சாமினா யார் அவரு அப்படின்னு பார்க்கும் போது அங்க வந்து நிறைய பேர் வந்து சொல்றாங்க, இவர் வந்து ஒரு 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 பைத்தியக்கார மாதிரி ஒருத்தர் வராருங்க. அங்க அவர் தெருவுல எங்க இருக்காருன்னா, புதுவை நகர்ல வந்து தர்மராஜா கோயில் தெருவுல வந்து அவர் வந்து ஒரு வீட்டுல உட்காந்து எழுதிட்டு இருக்கிறார். இது அடிக்கடி வந்து ஒருத்தரை பாக்குறாரு, ஒருத்தர் வந்து வந்துட்டு இருக்கிறானே, உள்ளுக்குள்ள வந்து குரு என்ற வந்து பசி அவருக்குள்ள இருக்கும் போது அந்த வீதி வழியா ஒருத்தன் வந்துகிட்டே இருக்கிறான். பார்க்கும்போது பிச்சைக்கார தோற்றம், பைத்தியக்காரனை போல் வந்து அழுக்கு எல்லாம் வந்து மூட்டையெல்லாம் தூக்கிட்டு வராரு, பொறுக்கி கோணி பைக்குள்ளார எதுவும் கட்டி கோணி பைக்குள்ளார எல்லாம் போட்டுக்கிறாரு. என்னடா அது, இவன் இன்னும் ஒரு நாலஞ்சு நாளா இவனை வந்து அப்படியே நோட்டீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. என்னடா இது மாதிரி ஆளா இருக்கிறானே, யார் தான் இருக்கும், யாருடன் பேசுறதும் இல்லவன், நாய்களை கண்டா நாய் நாய் கூட விளையாடுறாரு, குழந்தைகள் கூட விளையாடுறான், யாரா இருக்கும். ஆனா வந்து இதுக்குள்ள அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ஒளி தெரிஞ்சது. இது நாலஞ்சு நாளா பாத்துக்கிட்டே இருக்கிறாரு. இந்த குரு வேண்டும் என்ற பசியோட இருந்த பாரதியார் இந்த காட்சியை வந்து ஒரு ஒரு நாள் பார்க்கும் போது பக்கத்துல எல்லாம் விசாரிக்கிறாரு, யாருப்பா அந்த ஆளு அப்படின்னு வரும்போது ஒரு ஒருத்தம் ஒரு ஒரு மாதிரி சொல்றான். ஏன்னா இவர் ஊருக்கு புதுசுல ஒரு ஒருத்தம் ஒரு ஒரு மாதிரி சொல்றான். அவன் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, இவன் ஞானின்றாங்க. ஒரு சிலர் வந்து இனம் கண்டவர்கள் ஒரு சிலர் தான். இன்னொருத்தர் சொல்றாங்க, இவனை வந்து இல்லைங்க அவன் ஒரு பைத்தியக்காரன்றாங்க. ஒரு சிலர் சொல்ல அவன் ஒரு சித்தன்றாங்க. வேறு சிலர் வந்து அவர் சொல்றாங்க, அவன் வந்து யாரோ ஒரு முகம் புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க ஏதோ வந்துட்டு போறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா பாரதியாருக்கு இது ஒத்துக்கவே இல்லை. ஆளை பார்த்தா ஒளிமயமா இருக்கிறாரு, இவனுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்குது, இவன் என் குருவாக வர வேண்டியவன் தான் நினைக்கிறாரு. அதுக்கு வந்து அருமையா ஆரம்பிக்கிறாரு, அன்றொரு நாட் புதுவை நகர் தனியிலேயே கீர்த்தி அடைக்கலஞ்சேரீஸ்வரன் தர்மராஜா என்ற ஒரு வீதியில் ஒரு சிறிய வீட்டில் ராஜா ராம என்ற நாகை பார்ப்பான், மொழிபெயர்த்து வைத்ததனை திருத்த சொல்லி என்ற வேண்டிய கொள்ள யான் சென்றாங்கன் இருக்கையில் அங்கு வந்தான் குள்ளச்சாமி. அவர் உட்கார்ந்து எழுதிட்டு இருக்காரு. அந்த நாலஞ்சு நாளா பாத்துட்டு இருக்கும் போது அன்னைக்கு அந்த தர்மராஜா கோயில் ஸ்ட்ரீட்ல வந்து உட்கார்றாரு. உட்காரும் போது இவர் வந்து எழுதிட்டு இருக்கும் போது அங்க வராராம் குள்ளச்சாமி. அதை வந்து அறிமுக உரை கொடுக்கிறாரு. அடுத்து சொல்றாரு, அந்த நாள் வந்து என்னன்னா மதியம் 12 மணியா, வீதியில யாருமே இல்ல, கூட்டமே இல்ல, சுற்றி முறுத்தி பாரதியார் பாக்குறாரு, யாருமே இல்ல. இவர் எழுதுற பணியை வந்து மும்முரமா பண்ணிட்டு இருக்கும்போது இந்த குள்ளச்சாமி திருப்பி வீதியில வராராம். இது ஒரு நாலஞ்சு நாள் அப்சர்வ் பண்ணதுக்கு அப்புறம் வராராம் திரும்பி. பாரதியார் இன்னைக்கு நினைக்கிறாரு, அவர்களார் இன்னைக்கு இந்த குருவை நான் விட போறது இல்ல, அதனால வந்து என்னன்றதான் நம்ம பாத்துருவோம். சாதாரண நம்ம குருவை பாக்கணும்னா என்ன நினைப்போம், வாங்கப்பா எல்லாரும் ஒரு 10 பேர் வாங்க கூட போய் குருவை பாத்துட்டு வந்துடலாம். நம்ம யாரும் முதல் குருவுக்கு ப்ரூவ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் தான் குரு நமக்கு சொல்லணுமா வேணாமான்னு முடிவு பண்ணுவோம். இங்க ஒண்ணுமே இல்ல, ரொம்ப சிம்பிளா நடக்குது. 12 மணி வெயில்ல உச்ச வெயில்ல உட்காந்து எழுதிட்டு இருக்காரு ஒரு அமைதியா வீட்டுல. அந்த இடத்துல வந்து குள்ளச்சாமி வராரு. உடனே குரு தரிசனத்தை வந்து கிடைச்சோன்னு என்ன பண்றாரு பாரதியார், நேரா போயிட்டு கையை பிடிச்சிடுறாரு. அந்த குரு வந்து அந்த கையை பிடிச்சிடுறாரு, பிடிச்சி இருக்க பிடிச்சிடுறாரு, ஓடி போய் பிடிச்சிடறாரு. ஏன்னா ஓடி இருப்போறாருன்னு சொல்லிட்டு பிடிச்சிடறாரு. காட்சியை மனதில் அப்படியே ஓட்டி பாக்கணுங்க, அருமையான காட்சி. யாருமே இல்ல, எல்லாருமே நம்ம ஒதுங்கி போயிடுவோம், என்னடா அவன் பைத்தியக்காரன் மாதிரி இருக்கிறான், எவனுமே அவனை பத்தி ஒரு நல்ல சர்டிபிகேட் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் ஒதுங்கி போயிடுவோம். இவருக்கு அவனை வந்து பிடிக்கிறாரு கெட்டியா. அப்ப வந்து அவர் சொல்றாரு, நான் குள்ளச்சாமியை அன்புடனே பற்றியது பேசலுற்றேன் அப்பனே தேசிகனே. பாரதி சொல்றாரு, ஞானி என்பார் அவனியிலேயே சிலர் நின்னை பித்தன் என்பார், செப்பு ஒரு நல் அஷ்டாங்க யோக சக்தி சேர்ந்தவன் என்று உன்னை புகழ்வார் சிலர் என் முன்னே, ஒப்புனைகள் காட்டாமல் உண்மை சொல்வாய் உத்தமனே, நீனை எனக்கு உணர்த்துவாயாகன்றாரு. நீ யார் என்று எனக்கு சொல்லு, நீ யாருன்னு எனக்கு தெரியல, எல்லாருமே ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்க, நீ யார் என்று சொல்லு, யாமன் நீ எனக்குள்ளே என்ன, தேவனை போல் விழிப்பதென்ன, சிறியாரோடும் தெருவிலே நாய்களோடும் விளையாட்டென்ன, பாவனையே பித்தரை போல் அலைவதென்ன, பரமசிவன் போல் உருவம் படைத்ததென்ன, ஆவலற்று நின்றதென்ன, அறிந்ததெல்லாம் அரியணை என குறுத்த வேண்டுகிறேன் என்றாரு. இதெல்லாம் இந்த இது நான் சொன்னதே தான் அப்படியே கவிதையா. இந்த வந்து நாய் கூட விளையாடுற குழந்தைகள் கூட, யாரு நீ ஐயா, நீ யாரு எனக்கு சொல்லு, அப்பதான் எனக்கு வந்து எனக்கு ஒரு உபதேசத்தை சொல்லுன்றாரு. அப்புறம் வந்து அவர் என்ன பண்றாரு, குள்ளச்சாமி அப்படியே பாக்குறாரு, இவன் விடுற மாதிரி தெரியல, கையை கெட்டியா பிடிச்சிடறான், இவன் விடுற மாதிரி இல்ல, விடுற மாதிரி இல்லைன்னா சரி மாட்டிக்கிட்டோன்னு சொல்லி குள்ளச்சாமி என்ன பண்றாரு, சிரிக்கிறாரு. சிரிச்ச உடனே என்ன பண்றாரு பாரதியார், ஓகே சாமி நம்மளை ஏத்துக்கிட்டார் போல இருக்குன்னு டமால் கையை விட்டுட்டு காலில் விழுவுறாரு. அப்ப உடனே குள்ளச்சாமி என்ன பண்றாரு, அவரை விட்டுட்டு
அப்படியே கொல்லப்புறம் போகிறாரு. கொல்லப்புறம் போகிறார். போன உடனே அங்க வந்து நார்மலா நம்ம வந்து ஒரு குருவோ யாராவது நம்மள்ட்ட வந்து நீ யாருன்னு கேட்டா நம்ம என்ன பண்ணுவோம், அப்பா நம்மள யாருன்னு கேட்டாங்க போட்டு பின்னி பெடல் எடுத்துரும். ஒரு அரை மணி நேரம் நம்ம யாரு, நம்ம அப்பா யாரு, தாத்தா யாரு, பாட்டன் யாரு, பூட்டன் யாருன்ற அளவுக்கு எடுத்துட்டு போயிடுவோம் நம்ம அந்த. ஆனா இங்க வந்து ஒரு ஞான குரு வந்து என்ன பண்றான், சிஷ்யன் தயாரா இல்ல, சிஷ்யன் தயாரா இருந்தாதான் குரு வந்து உபதேசம் சொல்லணும். என்ன பண்றாரு, அப்படி திருகிட்டு ஓடுறாரு. இவர் பற்றிய திருகி பற்றிய கை திருகி அந்த குள்ளச்சாமி பரிந்தோட பார்த்தான், யான் விடவே இல்லைன்றாரு முத. அதுக்கு அடுத்து அவன் சொல்றான், இந்த குரு வந்து பற்றிய கை திருகி அந்த குள்ளசாமி பரிந்தோட பார்த்தான், யான் விடவே இல்லை, சுற்று முற்றும் பார்த்தமின் புன்முறுவல் பூத்தான், தூய திரு கமல பாதம் துணையை பார்த்தேன். அதாவது காலில் விழுகிறார். விழுந்த உடனே அந்த சாமி எல்லாம் வந்து ஓகே நம்ம தப்பிச்சுட்டோன்னு ஓடுறார் பின்னாடி. அந்த சாமி பின்னாடி போனோடனே குற்றமுற்ற தேசிகனும் திமிரி கொண்டு குதித்து ஓடி வீட்டுக்குள்ளை சேர்ந்தான். சாமி ஓடுது, பாரதியார் ஓடுறாரு பின்னாடியே. பின்னாடி அந்த கேட்டு கிட்ட போனோன்னு ஒரு குட்டிச்சவர் மேல நிக்கிறாரு. பாரதியாருக்கு அங்க வழி மறைச்சு நிக்கிறாரு. அங்க குற்றமற்ற தேசிகனும் திமிரி கொண்டு குதித்தோடி அவ்வீட்டு கொள்ளை சேர்ந்தான். மற்றவன் பின் யான் ஓடி விரைந்து சென்று வானவனை கொள்ளையில் மறித்து கொண்டேன். அப்ப வந்து கொள்ளையில மறிச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து என்ன சொல்றாரு, பாரதியாரை பாக்குறாரு, ஓகே இந்த அளவுக்கு அவன் சிஷ்யா இன்ட்ரெஸ்டாரா இருக்கான், இவனுக்கு ஏதாவது ஒரு நம்ம வந்து ஒரு ஒரு செய்தி இவனுக்கு கண்டிப்பா நம்ம சொல்லணும்ன்றாரு. அப்ப வந்து அது சொல்றாரு, இல்ல கண்ணிலே நடக்குதுங்க, பக்கத்து வீடிடிந்து சுவர்கள் வீழ்ந்த பால்மணி ஒன்று இருந்தது அங்கே. சிவர் யூஸ்வலா இடிச்சுப்ப அந்த இது இருக்கும், பரமை ஓகி பரம யோகி ஒக்கத்தன் அருள் விழியால் என்னை நோக்கி ஒரு குட்டி சுவர் காட்டி பருதி காட்டி, பருதினா சூரியன் காட்டி, அக்கணமே கிணற்றுள் தன் பிம்பம் காட்டி அருதிகளோ என கேட்டான் அறிந்தேன் என்ற. இவ்வளவுதாங்க நடந்தது குரு உபதேசம். இவ்வளவேதான் என்ன சொல்றாரு, ஒக்கத்தன் அருள் விழியால் என்னை நோக்கி ஒரு குட்டி சுவர் காட்டி பருதி காட்டி அக்கணமே கிணற்று நூல் பிம்பம் காட்டி அருதிகளோ என கேட்டான் அறிந்தேன் என்றேன். உபதேசம் முடிச்சிச்சு, அவ்வளவுதான், கிளம்பி போயிட்டே இருக்கிறாரு. அவர் குருசாமி வந்து உடனே ரொம்ப சந்தோஷம் போயிடுறாரு. மிக்க மகிழ் கொண்டவனும் சென்றான் யானும். பாரதியார் சொல்றாரு, யானும் வேதாந்த மரத்தில் ஒரு வேரை கண்டேன்றாரு. இவ்வளவோட விட்டுருந்தா என்ன ஒரு பூரிப்பா சொல்றாரு பாருங்க, இவ்வளவோட விட்டுருந்தா பாரதியை கூட நம்ம கூட குருன்னு எழுதி இருக்க முடியாது. ஏன்னா ராமானுஜனுடைய குரு சொல்லும் போது சொல்லியிருக்காராம், நான் கொடுக்குற உபதேசம் உனக்கு மட்டும்தான், நீ வேற யாருக்கா சொன்னீங்கன்னா நீ நான் நரகத்துக்கு போயிடுவேன்னு. ராமானுஜர் வந்து ஸ்ரீரங்கம் கோபுரத்துல நின்று அந்த உபதேசம் சொன்னாராம். அப்ப கேட்கும் போது சொன்னாங்களாம், என்ன நீ வந்து நரகத்துக்கு போய் போனா நான் ஒருத்தன் தான் நரகத்துக்கு போவேன், இவ்வளவு பேர் சந்தோஷமா இருப்பாங்களேன்னு சொல்லிட்டு அந்த குரு உபதேசத்தை எல்லாத்துக்கும் சொல்றாராம். பாரதியும் அது போல் தான் குரு கொடுத்த உபதேசத்தை உலகத்துக்கு சொல்றாரு. தேசிகன் காட்டி எனக்கு உரைத்த செய்தி செந்தமிழால் உலகத்துக்கு உணர்த்துகின்றேன். வாசியை நீ கும்பகத்தால் வலிய கட்டி மண் போல் சுவர் போல் வாழ்தல் வேண்டும். எத்தனை குருமார்கள் இது மாதிரி நமக்கு எல்லாம் வந்து இது பண்ணிருப்பாங்கன்னு தெரியல. அடுத்து என்ன சொல்றார், வாசினா மூச்சு, மூச்சை வந்து நீ வந்து கும்பகம் சுவர் எப்படி இருக்கு, மண்ணோட தன்மை என்ன, பறந்து கிடக்கிறதான். அதை நம்ம என்ன பண்றோம், அதை வந்து சிமெண்ட் இதெல்லாம் போட்டு நம்ம ஒன்னா சேர்த்து வைக்கிறோம். அது போல் உயிர்ன்றது நம்ம உடம்புன்றது வந்து அதுதாங்க மண் போல, கடைசியா வந்து எல்லாமே போயிடும், எதுவுமே மிச்சம் இருக்காது. ஆனா அந்த காலகட்டத்துக்குள்ளார நீ இருக்கிறதுக்குள்ளார, அந்த உயிர் இருக்கிறதுக்குள்ளார நீ இறைவனை உனக்குள்ளார கொண்டு வான்றாரு. நிறைய பேர் என்னை கேட்பாங்க, ஸ்பிரிச்சுவல் ஜேர்னின்னா என்னங்க பாலாஜின்வாங்க உங்களுக்கு. எனக்கு தெரியலங்க, மனம் அமைதியா இருக்கதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்பிரிச்சுவல் ஜேர்னின்ற. அதைதான் இங்க ப்ராப்ளி பாரதியாரும் வந்து கொண்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். அது என்ன சொல்றாரு, தெய்வத்தை உள்ளார கொண்டு வானு. அப்புறம் பாரதியார் அந்த கண்ணிலே எல்லாம் ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் அந்த கண்ணிலே கேட்கிறாரு, தெய்வத்தை எப்படி என்னால கொண்டு வர முடியும், அது எங்கேயோ இருக்கு, அது எப்படி எனக்குள்ளார கொண்டு வர முடியும். அப்ப வந்து சூரியனை காட்டுறாரு, சூரியனை காமிச்சு யார் குள்ளச்சாமி காட்டுறாரு, அந்த பிம்பத்தை வந்து கிணறுல காட்டுறாரு. கிணறு வந்து பாலும் கிணறும்ன்றதான் அந்த வார்த்தை சொல்லியிருப்பாங்க. அந்த பாலும் கிணறுல அந்த பிம்பம் படும் போது என்னன்னா ஸ்டில்லா இருக்கும், வாட்டர் வந்து தெளிவா இருக்கும், ஸ்டில்லா இருக்கும், அந்த பிம்பம் வந்து தெளிவா தெரியும். எவ்வளவோ கிலோமீட்டர் 1000 லட்சம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற அந்த சூரியனோட பிம்பம் வந்து அந்த கிணறு தெளிவா இருக்கும் போது, நீர் தெளிவா இருக்கும் போது உனக்கு தெரியுது இல்லையா. அது போல் உன் மனம் தெளிவாக இருக்கும் போது இறைவன் உனக்குள்ளார வருவான்னு அருமையான ஒரு கருத்தை வந்து நமக்கு சொல்லியிருக்காரு. அதுதாங்க பாரதியாருடைய இது வந்து அருமையான இது இருக்கும். அடுத்து நம்ம வந்து அதுக்கு அடுத்ததுல வந்த போது கூட அடுத்து வந்து எடுத்துட்டு போவாங்க. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு அவர் பார்ப்பாரு, குள்ளச்சாமிய பார்ப்பாரு. பார்க்கும் போது சொல்லுவார், என்ன திருப்பி மூட்டையெல்லாம் தூக்கிட்டு வருவா, அழுக்கு மூட்டையெல்லாம். அப்ப கேட்பாரு அவரு, நீ என்னப்பா நீ இவ்வளவு பெரிய இதா இருக்கிற மகானா இருக்கிற, நீ போய் அழுக்கு மூட்டையெல்லாம் தூக்கிட்டு வரேன். அதுக்கு அந்த குள்ளச்சாமி சொல்லுவாராம், நான் பின்னாடி சுமந்துட்டு வரேன், நீங்க எல்லாம் உள்ளார சுமந்துட்டு இருக்கீங்கன்னு. எனக்கு வந்து 1952 எங்க மாமா அப்படி என்னைய பேசினாரு, 1972 வந்து எங்களுடைய
நண்பர் வந்து எப்படி இருக்கேன்னு கேட்டார். இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பேக்கேஜ் அந்த பேக்கேஜை கேரி பண்ணிக்கிட்டே போவோம். அது எல்லாமே அங்கங்க விட்டுறது வந்து பாரதியின் பார்வையில் ஆரோக்கியமும் ஆனந்தமாக வாழ்வோம் என்று சொல்லி பேச வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தேங்க்யூ சார், எக்ஸலன்ட். நல்லா ஆரோக்கியத்தையும் ஆனந்தத்தையும் பாரதியார் பார்வையில அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டீங்க. எக்ஸலன்ட், எக்ஸலன்ட் வே ஆஃப் பிரசன்டேஷன் அண்ட் எக்ஸ்பிளனேஷன் சார். இந்த கவிதை எல்லாம் சிலருக்கு வந்து புரிஞ்சிருக்காது, அத வந்து இந்த கொலோக்கியல் தமிழ்ல கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். சோ மறுபடியும் கொஞ்சம் கொலோக்கியல் தமிழ்ல சொல்லுங்க. அவரு குள்ளசாமி சொன்னத கொலோக்கியல் தமிழ்ல சொன்னீங்கன்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அன்மியூட் பண்ணிக்கோங்க சார். பாலாஜி சார், ப்ளீஸ் அன்மியூட். இல்ல, எனக்கு யூஸ்வலா நேரம் முடிச்சு முடிகிற தருணம் வந்துருச்சு, அதனாலதான் டக்குன்னு வந்து ஒரு ஒரு ஸ்பீடா எடுத்து முடிச்சிட்டேன். அது என்ன சொல்றாங்க, அந்த பாரதியார் வந்துங்க அந்த குள்ளசாமி துரத்திட்டு போறாரு பின்னாடி, அது வரைக்கும் ஃபாலோ பண்ணிருப்பீங்க. அந்த குட்டிச்சவர் மேல நிக்கிறாரு குள்ளசாமி, வந்து நிக்கிறாரு. நின்ன உடனே இந்த சிஷியன் வந்து தயாரா இருக்காரு, இனி விடல, சிஷியன் வந்து நம்மள விடல. ஏன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒருத்தர் யாராவது ஒருத்தர்ட்ட போய் நம்ம ஏதாவது கேட்கறோம்னா அவங்க திரும்பிட்டு போயிட்டாங்கன்னா நம்ம உடனே ஈகோ எஃபெக்ட் ஆயிடும் நமக்கு. அவன்கிட்ட போய் நான் என்னடா போய் அறிவுரை கேட்கறது, அவன பெரிய ஆளா. ஆனா இவர் விடல, இவருக்கு அறிவு தாகம் இருந்தனால, அந்த ஆன்ம தாகம் இருந்தனால, நான் கண்டிப்பா இந்த சாமிகிட்ட நான் அறிவுரை கேட்டே ஆகணும் போறாரு. போனோம்னா அப்ப அந்த சாமி வந்து இவ்வளவு தூரம் நம்மள துரத்துறாங்கல்ல, இவ்வளவு தூரம் துற இவன் தயாரா இருக்கான், அந்த சிஷியன் எனக்கு தயாரா இருக்கான்னு வந்து அறிவுரை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அது என்ன சொல்றாருன்னா, குட்டி சுவரை காட்டுறாரு. குட்டி சுவருன்னா மண்ணு தாங்க, மண்ணால செய்யப்பட்டதுதான் சுவருங்க. மண்ணோட இயல்பு எப்படின்னா பறந்து விரிந்து கிடக்குறதாங்க மண்ணு. அதை நம்ம தான் வந்து கும்பகத்தால்னா அந்த உயிர் நாசி, அந்த வாசின்றாங்க, உயிரை வந்து நமக்கு அப்படியே இழுத்து வச்சிருக்க நம்ம உடம்பு. அந்த உயிர் போயிடுச்சுன்னா நம்ம உடம்பு ஒண்ணுமே கிடையாது, மண்ணோட மண்ணா ஆயிடுது. இந்த இருக்கிற காலகட்டத்துல நீ இறைவனை உனக்குள்ளார கொண்டு வான்றாரு. இதுதான் அந்த ஃபர்ஸ்ட் லெசன் அவர் சொல்றாரு. ரெண்டு பாடம் சொல்றாரு அதுல குள்ளசாமி. ஃபர்ஸ்ட் லெசன் வந்து நீ வந்து ஒண்ணுமே கிடையாது, உன் உடம்புன்றது ஒண்ணுமே கிடையாது, எல்லாம் மண்ணோட மண்ணா ஆக போற, உன் உயிர் தான் உன்னை பிடிச்சு வச்சிட்டு இருக்கு அப்படின்றத வந்து முதல் பாடங்க. ரெண்டாவது பாடம் சரி, அதுக்கு பாரதியார் அந்த கண்ணிலே சொல்றாரு, எதுவுமே வார்த்தைகளே நடக்கலாங்க, டயலாக் இதே கிடையாது, டிரான்ஸ்பரே கிடையாது, எல்லாம் வந்து சைக்கிள் தான் நடக்குது. அண்ட் ஃபிராக்ஷன் ஆஃப் ஃபியூ மினிட்ஸ்ல முடிஞ்சிருது இந்த உபதேசமே. என்ன சொல்றாரு அடுத்து பாரதியார் அவர்கிட்ட கண்ணிலே கேட்கிறாரு, கெஞ்சுறாரு, எப்படி முடியும் அது, இறைவனை எவ்வளவு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறானே இறைவன், எப்படி முடியும் அது. உடனே அந்த குருவாக விட்டு அந்த சிஷ்யனுக்கு என்ன தேவைன்றதை புரிஞ்சுக்கிட்டு அடுத்த செய்தியை சொல்றாரு. சூரியனை காட்டுறாரு, சூரியன் எவ்வளவு லட்சம் கிலோமீட்டர் அங்க இருக்கு, கிட்டேயே போக முடியாது, எரிச்சிடும். அந்த கிணத்துக்குள்ள இருக்கிற அந்த ஸ்டில் கிணறு, பாலம் கிணறு, ஸ்டில் வாட்டருங்க, அப்படியே வாட்டர் வந்து கிளீன் வாட்டர் இருக்கு, ஸ்டில்லா இருக்கு. அந்த இதுல அந்த பிம்பம்னா அதோட அந்த ரேஸ் படுது, அதை பார்த்தோன்னே அந்த பிம்பத்தை காட்டுறாரு, மேல சூரியனை காட்டுறாரு, பிம்பத்தை காட்டுறாரு. எவ்வளவோ கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற சூரியனோட பிம்பம் இங்க தெரியுதுன்னா அந்த தண்ணி வந்து சுத்தமா இருக்கு, ஸ்டில்லா இருக்கு, அதனால அந்த பிம்பம் தெரியுது. உன் மனசு எப்ப அமைதியா இருக்கோ, ஸ்டில்லா இருக்கோ, கண்டிப்பா உனக்குள்ளார இறையொருள் வரும். அதைதான் வந்து அங்க விளக்குறாரு. அதுல இருந்துதான் அவருடைய பாடல்கள்ல எல்லாமே இந்த மதிதன்னை தெளிவு பெற வேண்டும்னு நிறைய இடத்துல அதுக்கு அடுத்துதான் குறிப்பிடுறாரு நான் நினைக்கிறேன். வெரி நைஸ், ரொம்ப அருமையான ஒரு இந்த குள்ளசாமி. இது இன்னும் அப்படியே தொடருதுங்க, இன்னும் அது அந்த அந்த ஒரு வாரம் கழிச்சு அவர் எழுதுற கையிலோடு நூல் இருந்தால் விரிக்க சொல்வேன் கருத்தை அதில் காட்டுவேன் அப்படின்னா, எனக்கு அந்த நேரத்துல எதுவுமே இல்லை, இல்ல இருந்தா நான் இவ்வளவு தூரம் நான் விரிச்சு சொல்லியிருப்பேன்றாரு. அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம். ஏன்னா அந்த அந்த புறமுதுகளை தூக்கிட்டு வருவாராம், அதுக்கு வந்து இவன் சொல்லுவாராம், யாரு குள்ளசாமி சொல்றான், நான் புறமுதுகளை தான் பாத்துக்கிட்டு வரேன், நீ அகத்துல சுமந்துட்டு இருக்க குப்பைய அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப அருமையான ஒரு வாக்கு. நம்ம எல்லாமே அதுதானே, நிறைய லக்கேஜ் அண்ட் பேக்கேஜ் தானே உள்ளுக்குள்ளார போட்டுக்கிறோம், அதுதாங்க அதுல சொல்ல வரது. வெரி குட். அதுல அதுதான் முடிப்பாருங்க, இன்று புதிதாய் பிறந்தோம் என்று நெஞ்சில் என்ன மதை தின்னமுறை இசைத்து கொண்டு அப்படின்வாரு. அதாவது இன்னைக்கு புதிதா பிறந்தோம் நினை, பழச எல்லாத்தையும் விட்டுரு. இதுதான் நிறைய பிலாசபர்ஸ் இன்க்ளூடிங் ஜேகே முதற்கொண்டு இதே பிலாசபி தான் மோஸ்ட்லி இந்த லைன்ஸ்ல தான் கொண்டு வருவாங்க. அதாவது மனது சுத்தமா இருந்தா எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நடந்துரும் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொன்னீங்க. தேங்க்யூ பாலாஜி, ரொம்ப சந்தோஷம். எனி க்வெஸ்சன்ஸ் யூ கேன் ஃபீல் ஃப்ரீ டு ஆஸ்க் பாலாஜி. க்வெஸ்சன்ஸ் ப்ளீஸ். சசிகலா மேடம் அன்மியூட் பண்ணிட்டு இருக்காங்க. மேடம் புதிதாக
கேளுங்க மேடம், தெரிஞ்ச அளவுக்கு சொல்லலாம். எல்லா ஃப்ரம் திருச்சி. டாக்டர் சசிகலா திருச்சில இருந்து வந்திருக்காங்க. வணக்கம் மேடம், வணக்கம், ரொம்ப சந்தோஷங்க. அருள் பொன்னுசாமி என்னோட இனிய நண்பரும் வந்திருக்காருங்க, அவரும் தமிழ் ஆர்வலர். வெரி நைஸ் சசிகலா. எஸ் என்ன, தமிழ் புரிஞ்சதா? உங்களுக்காக தான் நான் வந்து அது திருப்பி கேட்கணும், திருப்பி கேட்டாதான் எனக்கு புரியும். ஓகே ஓகே. I really, you know, I don't understand, I don't read Tamil. I can't write Tamil. I can read, I can understand. So I have to redo everything. What all he said, I have to read. I mean, you can read it on YouTube. Let's go, let's go. Because it was beautifully done. Only thing, I grasp the capacity. I don't know Tamil. ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். Thank you sir, thank you. ஒரு மேடம் நண்பரை பார்த்தேங்க சமீபத்துல, பார்த்தேன். அப்ப அவர் என்னோட யூடியூப் சேனல் பார்த்துட்டு டாக்டர் மாதிரி ஒரு அப்ரிசியேஷன் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு. கொடுத்துட்டு இருக்கும்போது சொன்னாரு, தமிழை வளர்க்குற நிறைய பேர் கிளம்பிட்டு இருக்காங்க, அது கூட தேவையில்லைங்க, தமிழ பேசினாலே தமிழ் தானா வளர்ந்துரும்னாரு. அதனால நம்ம தமிழ் எங்கெல்லாம் முடியுதோ பேசணும்னாலே போதும் நினைக்கிறேங்க, தமிழ் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்துருங்க மேடம். வெரி நைஸ் பைரவன் சார், உங்களுடைய கமெண்ட்ஸ் ஆர் டவுட்ஸ். பாலாஜி சார் முன்னாடி கூட கேட்டிருக்கேன் ஏதோ ரோட்டரி செமினார்ல, அண்ட் ஐ ஹர்ட் ஹிம் சே திஸ் வெரி என்லைட்னிங், அண்ட் அந்த கான்செப்ட் அவர் வந்து ஹைலைட் பண்றாரு அபவுட் த மேட் மேன்ஸ் நாலேஜ். அவர் சொல்லாமலே புரிஞ்சுக்கிறது ஒரு பெரிய ஒரு பாரதியருடைய இன்டலெக்சுவல் கெப்பாசிட்டி தான். பட் எனக்கு ஒரு ஒரு க்வெஸ்சன் என்னன்னா, லைக் பாரதியார் இந்த போயட்ஸ் எல்லாம் வந்து அந்த மனதில் உறுதி அந்த ஸ்டில்னஸ் இல்லாததுனால தான் இவ்வளோ அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க டில் தி எண்டுன்னு தான் எனக்கு ஃபீல் ஆகுறது. தட் தே ஆர் ஸ்டில் நாட் சாட்டிஸ்ஃபைட் வித் லைஃப், ஸோ தே ஆர் கன்சர்ன் ஒரு ஒரு மேட் மேனை பார்த்து கூட தே ஆர் ட்ரைங் டு கான்சர் ஃபைண்ட் அவுட் வாட் இஸ் த ரீசன் ஃபார் இஸ் பீயிங் லைக் தேட் அண்ட் ஃபைண்ட் சம் நாலேஜ் அவுட் ஆஃப் தேட். அவர் சொல்கிற இதை வந்துட்டு இன்டர்பிரட் பண்ணி நம்ம மனசுக்கு அவங்களுக்கும் சொல்றாங்க மடி மக்களுக்கும் சொல்ற மாதிரி ஒரு ஒரு ஃபீலிங் எனக்கு தெரியறது. தட் மைண்ட் இஸ் ஸ்டில் ஆயிடுச்சுன்னா தென் ரெஸ்ட் இன் பீஸ் தான் நம்ம ஆயிடுவோம். வேர் ஆஸ் ஆஸ் லாங் ஆஸ் த மைண்ட் இஸ் ஆக்டிவ், வி ஆர் ஆல்வேஸ் ஆஸ்கிங் ஃபார் சொல்யூஷன்ஸ், வி ஆர் ஆஸ்கிங் ஃபார் யூனோ தி கைண்ட் ஆஃப் என்லைட்டன்மெண்ட். அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கிறது ஒரு சம்திங் லைக் ஒரு கான்ட்ரடிக்டரியா இருக்குது. பட் தென் ultimately we are all looking for peace, we are all looking for knowledge and some solutions to the problems in the world. And mari or concept irukumbod bharathiyar inda highlight pandrathu adukku thona mari avurudaiya experiences or poem ah eludhi makkalukku ella vandu share pandrathu is something that is a great skill these intellectuals have. And நம்ம பாலாஜி அதை வந்து ஒரு ஒரு அற்புதமா அதை ரியலைஸ் பண்ணி அவர் வாழ்க்கை நமக்கு எல்லாம் அதை வந்து ஹைலைட் பண்றாரு. ஏன்னா நான் வந்து இந்த லிட்ரேச்சர்லாம் படிச்சது இல்லை, எனக்கு தமிழ் லிட்ரேச்சர் ரொம்ப கம்மி, லைக் மேடம் சொன்ன மாதிரி ஜஸ்ட் பேசதான் தெரியும் இல்லாட்டி கேட்க தெரியும். ஆனால் இந்த மாதிரி நீங்கெல்லாம் எங்களுக்கு வந்துட்டு என்லைட்டன் பண்றீங்களா, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் ஹோப் வில் கெட் ஆப்பர்ச்சுனிட்டி டு ஹியர் யூ மோர். தேங்க்ஸ் அலாட் மிஸ்டர் பாலாஜி. அதாவது அதாவது நீங்க சொன்ன மாதிரி இப்ப பீஸ் ஆஃப் மைண்ட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இப்ப வந்து இன்னைக்கு வந்து லாஸ்ட் டே ஆஃப் ஜான்வரி, பிப்ரவரி வந்து ரோட்டரியில வந்து பீஸ் அண்ட் கான்ஃபிளிக் ப்ரிவென்ஷன், பீஸ் ப்ரொமோஷன் அண்ட் கான்ஃபிளிக் ப்ரிவென்ஷன் உடைய மந்த் அது. ஸோ இந்த பீஸ் வந்து தொடரணும் அப்படின்றதுக்காக தான் பிப்ரவரிலயும் நம்ம வந்து இந்த பீஸை பத்தி பேச போறோம். பீஸை பத்தி நிறைய மீட்டிங்ஸ் பிளஸ் வந்து ப்ராஜெக்ட்ஸ் பீஸ் ரிலேட்டடாக பண்ண போகிறோம். இந்த சமயத்தில் வந்து ஐ ஷுட் ரெகக்னைஸ் எங்கள் கிளப்பு மைத்திலி மேடம், அவங்க வந்து டிஸ்ட்ரிக்ட் பீஸ் அண்ட் கான்ஃப்ளிக்ட் ப்ரிவென்ஷனுடைய சேர்மன். பிப்ரவரியில் வந்து நாங்கள் ஆல்ரெடி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம் சென்னை ஜெமினியில் வந்து, வி ஆர் பிளான் ஃபார் அ ப்ரோக்ராம் அட் அவர் வேப்பம்பட்டுன்னு சொல்லிட்டு, நாங்கள் ஃபிசிக்கலி சேலஞ்ச் அண்ட் மென்டலி சேலஞ்ச் பீப்புள் இருக்காங்க அங்கே, அங்க வந்து பீஸ் ரிலேட்டட் ஆக்டிவிட்டீஸ் வி ஆர் பிளானிங். ஸோ
அதுக்கு வந்து மனதில் உறுதி வேண்டும். நம்ம செய்யற செயல்கள்லாம் ரொம்ப பியூராவும் மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும் அப்படின்றத வந்து பாரதியார் வார்த்தைகள்ல வந்து நம்ம எஸ் எம் பாலாஜி சொன்னாரு. ஐ திங்க் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. நம்ம இப்போ வந்து மிஸ்டர் வாசுதேவன் இருக்காரு, அவரும் ஸ்பிரிச்சுவாலிட்டியில ரொம்ப ஈடுபாடு உண்டு. எங்க ப்ரோக்ராம்ல நிறைய பேசியிருக்காரு ஸ்பிரிச்சுவாலிட்டி பத்தி. யுவர் வியூஸ் மிஸ்டர் வாசுதேவன், அவருக்கு தமிழ்லயும் ஆர்வம் உண்டு. ரொம்ப அருமையா இருந்தது. திரும்பி அந்த ரிப்பீட் பண்ண அந்த இது வந்து ரொம்ப ரொம்ப அருமை. ஆக்சுவலா அந்த குரு சிஷியனை பத்தி அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார் இல்லையா, ஆக்சுவலா குருங்க இருப்பாங்க சிஷியங்க தான் இருக்க மாட்டாங்க. சிஷியங்க எப்ப ரெடி ஆச்சோ அப்ப குரு தானா இருப்பாரு. ஆக்சுவலா குரு இருக்கணும்னா சிஷியங்க இருக்கணும். குரு இருக்கிறது பெரிய மேட்டர் இல்ல, ஆக்சுவலா சிஷியங்க இல்லாததுதான் ஆக்சுவல் ப்ராப்ளமே. எப்ப சிஷியங்க இருந்தா குருங்க நம்மளோட வருவாங்க, இல்லாட்டி அவங்க பாட்டுக்கு எங்கேயோ சுத்திட்டு இருப்பாங்க, யாருக்கும் எந்த பிரயோஜனம் இல்லாம அவங்க போயிட்டு இருப்பாங்க. இந்த பாரதியாருக்கு வந்து குரு வேணும்ன்ற அந்த வேட்கையினால அவரு தென்படுறாரு. அதுவும் அவரு டெஸ்ட் பண்ணி நிஜமாவே உண்மையாவே அவர் அதுல வந்து ஈடுபாடு இருக்கான்றது அதை அவரு சோதிச்சத பிறகு அவருக்கு அந்த விளக்கம் கொடுக்குறாரு. அதுவும் அவர் கடைசியா சொன்னது பாருங்க, கண்ணிலேயே சொல்றாங்க அது எப்படி அப்படின்னு காமிக்கும் போது அவர் சொல்றாங்க பாருங்க, பியூட்டிஃபுல். அதுதான் அந்த குரு சிஷியனுடைய ரிலேஷன்ஷிப். அந்த ரிலேஷன்ஷிப் வந்து எப்போ வரும் அதுதான் தேவை. நமக்குள்ள அந்த வேட்கை வேணும், எனக்கு தெரியணும், எனக்கு பாதை தெரியணும், ஞான மார்க்கம் என்ன, எப்படி வந்து நம்ம இறைவனை அடையணும் அப்படின்ற அந்த வேட்கை நமக்குள்ள எப்போ வருதோ அதை அவர் அடுத்தது சொல்றாரு. நான் அழுக்கமுட்ட பின்னாடிதான் சுமந்துட்டு இருக்கேன், நீங்க உள்ள சுமக்க. உள்ள சுமக்கிறது எப்போ வெளியில போவோம், எப்போ நம்ம வந்து குரு கிடைப்பாரு, அப்புறம் எப்போ நம்ம இறைவனை போய் சேரப்போறோம். ஸோ அல்டிமேட்டா இந்த எல்லாருடைய நோக்கமுமே கடைசியில அந்த இறைவனை அடையிறது தான். அது இந்த பிறவியோ அடுத்த பிறவியோ தெரியாது, ஆனா அல்டிமேட்டா அத்தனை பேருடைய நோக்கம் வந்து இதுதான், பிறந்தோம் வளர்ந்தோம் இறந்தோன்றது இல்லாம கடவுளோட ஐக்கியமானோம் அப்படின்றதுதான் முக்கியம். அதுக்கு இந்த பாரதியார் இந்த சொன்னது ரொம்ப ரொம்ப அருமையா இருந்தது. பாலாஜி சார் வந்து தமிழ்ல அருமையா பேசுறாரு, ஆனா உண்மையாவே அவர் சொல்ற தமிழ் வளர்க்கறதுன்றது பத்தி சொல்லும் போது தமிழ்ல பேசினாவே போதுன்றாரு. இன்னைக்கு தமிழ்ல பேசுறவங்க அரிதாயிட்டாங்க, அத வேர்ட்ஸ் தான் புரிய மாட்டது யாருக்கும். அதெல்லாம் சொல்ல பரிதி சொல்லிட்டு சூரியன் எக்ஸ்பிளைன் பண்றாரு, என்ன புரியாது அவங்க தெரிஞ்சு என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு. அதனால நமக்கு தமிழ வளர்க்குறோம்னு சொல்றதுல அந்த தமிழுடைய அறிவு வந்து இல்லாம போயிடுச்சு. நிஜமாவே அது பெரிய விஷயம். அதே உங்க அப்பா எல்லாம் பாத்தீங்கன்னா திருக்குறள்ல அவ்வளவு ஈடுபாடு உடையவர், அதனாலதான் உங்களுக்கு அந்த தமிழ் மேல அந்த பற்று வந்தது. உங்க அப்பாவை பார்த்து எனக்கு பற்று வரும், ஆஹா என்ன நல்லா பேசுறாரு. ஒவ்வொரு இடத்துல அந்த திருக்குறளை கோட் பண்ணாம அவரு எதுவுமே முடிக்கவே மாட்டாரு, எல்லா சமயத்துல அந்த திருக்குறளை கோட் பண்ணுவாரு. சரி, பாரதியாரை பத்தி எனக்கு அவ்வளவா தெரியாது, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த ஓடி விளையாடு பாப்பா இதுதான் தெரியும். ஆனா இன்னைக்கு இவ்வளவு அதுல அவரு சொல்லியிருக்காருன்றது தெரியும் போது நிச்சயமா அது நானும் படிக்கணும்ன்ற ஒரு ஒரு ஆசை வந்திருக்கு. அதுக்கு வந்து தேங்க் மிஸ்டர் பாலாஜி, நிச்சயமா நமக்குள்ள அந்த ஒரு உணர்வு அவர் வந்து தூண்டி விட்டுருக்காருன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இது படிக்கிறது மாத்திரம் இல்லாம நம்ம அதுல அந்த பயணத்தை தொடரணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் ஆன வரைக்கும் இந்த காலகட்டத்திலையும் செய்யணும்ன்றது தான் என்னுடைய ஆசை. அவர் அட்வைஸ் பண்ண மாட்டாரு, ஆனா நான் அட்வைஸ் பண்ணிட்டேன். தேங்க்யூ தேங்க்யூ. அதாவது ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா, அந்த ஓடி விளையாடுன்றதுலயே உங்களுக்கு ஆரோக்கியம் வந்துடும்ன்றது அவர் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிருக்காரு. மனசு சுத்தமா இருந்தா ஆனந்தமும் சேர்ந்து வந்துடும் அப்படின்றது பாரதியாருடைய எண்ணங்கள் வார்த்தைகள். அருள் பொன்னுசாமி சார், அருள் பொன்னுசாமி பாலாஜியுடைய ஃப்ரெண்டு. வாசுதேவன் சார், நீங்க பாரதியார் கவிதைகள் புத்தகம் வச்சிருக்கீங்களா? நீங்க நான் வந்து சின்ன வயசுல படிச்சிருக்கேன். ஓகேங்க, நீங்க உங்க அட்ரஸ் அனுப்புங்க சார், என்னுடைய கிஃப்டா ஒரு புத்தகம் உங்களுக்கு அனுப்பணும்னு நினைக்கிறேங்க சார். நீங்க இவ்வளவு ஆர்வமா சொல்றதுனால நான் வந்து ஒரு கொடுத்து விட்டுறேன், கூடியவரோ இல்ல வீட்டுல கொடுத்து விட்டுறேங்க சார். படிச்சது தமிழ் மீடியம் தான். இல்ல கொடுத்து விட்டுறேங்க சார், ஏன்னா சம்டைம்ஸ் இருக்காது புத்தகம். எனக்கு ஒரு ரோட்டரி நண்பர் தான் பரிசளிச்சாரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, வச்சிருக்காங்க புத்தகம். எஸ் என் பாலசுப்ரமணியம் சொல்லிட்டு பாரதியில ரொம்ப இது பண்ணவர்,
அவர் கையெழுத்திட்ட புத்தகம் இந்த தேதி 12th வருடம் எனக்கு கொடுத்தார் என்னோட பிரசிடென்ட்ஷிப் இயர்ல. இன்னும் நான் அப்படியே பாதுகாக்கிறேன். இந்த புத்தகம் நல்ல இதா இருக்குங்க சார், இதுதான் நான் ஃபாலோ பண்றேன். பாரதியார் கவிதைகள், வெரி நைஸ். அருள் வணக்கம். அருள் ரொம்ப சந்தோஷம் நீங்க வந்தது. அருள் காலை வணக்கம்ங்க அனைவருக்கும். நண்பருங்க, மெம்பருங்க, ரோட்டரி கிளப் ஆஃப் கிண்டி. அவர் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி வந்து திருமுடி வாக்கத்தில் நடத்திட்டு இருக்காரு. வெரி நைஸ். தமிழ் ஆர்வலர் காலை வணக்கம்ங்க. எனக்கு இந்த வாய்ப்பு வந்து என்ன சற்று காலதமா தாமதமாக தான் கிடைச்சிது. இருந்தாலும் அதை பார்த்த உடனே நான் வந்து இணைஞ்சிட்டேன்னா, காலையில வந்து எப்பவுமே பாலாஜியோட தொலைபேசியில் உரையாடினாலும் சரி, அல்லது வேறு அவருடைய யூடியூப் சேனல் ஏதாவது பார்த்தோம்னா சரி, நமக்கு கொஞ்சம் உற்சாகம் இருக்கும். எந்த ஒரு ஸ்பீச்சுமே வந்து ஏதாவது ஏதாவது ஒரு மோட்டிவேஷன் இருக்கணுங்க. அதை இப்போ பார்த்தீங்கன்னா, ஒருவரை வந்து பாரதியார் கவிதையை நோக்கி அதை படிக்கணும். சிலர் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாரதியார் புத்தகத்தை எடுத்தாவது பார்ப்பாங்க. சோ அந்த மாதிரி நம்ம கேட்கக்கூடிய ஒரு சில செய்திகள் வந்து ஏதாவது ஒரு தூண்டுதலை வந்து உருவாக்கும். அது மாதிரி எனக்கு தமிழ் ஆர்வலர்னு சொல்லுவாரு, எல்லாம் சொல்லுவாரு, ஆனா அதை உருவாக்குனதே பாலாஜி தான். இப்ப பாலாஜியை போல நானும் படிக்கணும் இன்னைக்கு இந்த கவிதையை, பாரதியார் அவர் சொன்ன கவிதையை போய் எடுத்து படிக்கணும், நம்மளும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தை வந்து அவர் தூண்டுவாரு. சோ அந்த விதத்துல வந்து பாலாஜியும் எனக்கு ஒரு தமிழ் குரு தான். சோ இந்த வாய்ப்புக்கு வந்து நன்றிங்க. தேங்க்யூ சார். ரொம்ப நன்றி. தேங்க்யூ அருள் சார். சோ எனி அதர் க்வெஸ்சன்ஸ், எனி அப்ரிசியேஷன்ஸ்? க்வெஸ்சன்ஸ் வராது. இது வந்து லேர்னிங். பிரவீன் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பார். பாலாஜி சார் தான் நிரஞ்சன். ஐ ரிக்வெஸ்ட் அவர் ஹார்மனி பிரசிடென்ட் Rotarian Niranjan Rao to propose vote of thanks. Before the vote of thanks, yeah, I just want to thank Balaji. Balaji vandu enakkala oru periya inspiration vandu na vandu youth service chair a irukkumbodhu Balaji vandu Rotaract chair a irundhar. Adilendu vandu I have always followed, especially I fell in love with the way he speaks Tamil. சொல்லிட்டே இருப்பேன் பாலாஜியை பார்க்கும்போது. உங்க தமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாலாஜின்னு சொல்லிட்டே இருப்பேன் எப்பவுமே. கண்டினியூ பண்ணுங்க. தேங்க்யூ சோ மச். அண்ட் இட் இஸ் அ வெரி குட் சர்வீஸ். நீங்க ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல சர்வீஸ் பண்றீங்க. உங்க யூடியூப் இது எதையுமே நான் மிஸ்ஸே பண்ண மாட்டேன். அதுக்காக தனியா தனி இடத்துல போய் உட்கார்ந்து கேட்பேன் அவர் சொல்றது. பொறுப்பு நிறைய ஆயிடுச்சு மேடம். அதனால வந்து கண்டினியூ பண்ணுங்க. உங்களால நாங்களும் அந்த தமிழை இன்ஸ்பயர் பண்ணி நாங்களும் அதை கத்துக்கிட்டு வந்து உங்க கூடவே பயணிக்கணும்னு ஆசைப்படுறேன். தேங்க்யூ சோ மச். பிக் வேர்ட்ஸ். தேங்க்யூ ஹேமா மேடம். தேங்க்ஸ் டாக்டர். பிஃபோர் த வோட் ஆஃப் தேங்க்ஸ், ஒன் த மெயின் திங் ஐ டுக் அவுட் ஆஃப் திஸ் டுடேஸ் வாட் பாலாஜி ஸ்போக் வாஸ் த மைண்ட். Today there's so many remedies for physical problems. I mean, something goes wrong, you can get yourself set right. Once the mind goes, yes,
It's very, very difficult. In spite of modern medicine, it's very, very difficult to get it back. I've experienced it a lot with people around me. So I think I took a lot out of what he said today. Though, like somebody said, என்னோட தமிழ் கூட அவ்வளோ சரியில்லை, but I can't understand very sent Tamil, but I still got a lot out of what he said. And superb speaking. Speaking skills, Balaji, my God, amazing. So fluent, so, you know, on the ball. Fantastic. Thanks, Balaji, for a great morning. And thanks, Doctor and Sujata ma'am, as always, for including us in all your programs. Sorry, I missed the last few. I was traveling a lot, but thank you again for bringing us in. Thanks to the Harmony members for joining in. Thanks to Geminians. And thanks to the Anit Praveen for his inaugural speech introducing Balaji, Manas. I see Sridhar here. And Bhairavan has sacrificed his badminton this morning, I think. அதாவது அவர் வந்து போக விருப்பப்படல, பாலாஜியுடைய பேச்ச கேட்டு அவர் சரி அப்புறம் ஆடிக்கலாம்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டாரு. அப்புறம் ஆடிக்கலாம். லக்ஷ்மி ரெகுலரா நம்ம ப்ரோக்ராம் எல்லாம் வருவாங்க. We have to thank லக்ஷ்மி மேடம் அண்ட் பாலாஜிஸ் ஃப்ரெண்ட் அருள். ரொம்ப சந்தோஷம். லக்ஷ்மி மேடம், ஐ மீன் ஷி இஸ் தேர் no matter what, every program of yours, she's there. She'll be walking around, but she's tech savvy, she's got a phone in her hand, she's plugged in sometimes in her hand, and she's doing a morning walk but still listening. Bye, man, everybody. Yeah, so thanks doctor, thanks everyone. Thank you for this program. Thanks again, Balaji, fantastic speech. Yeah, that's about it. Thank you, Niranjan, for your vote of thanks. And இன்னைக்கு எல்லாரும் சீக்கிரம் கிளம்பி போய் போலியோ டிராப்ஸ் போட்டு பார்ப்போம். அண்ட் தேங்க்யூ ஒன்ஸ் அகெயின். தேங்க்ஸ் பாலாஜி, அப்பப்போ எங்க மீட்டிங்க்கு வாங்க. அண்ட் ஷேர் யுவர் வியூஸ் அண்ட் இந்த செந்தமிழ் எங்களுக்கு வந்து எங்க காதுக்கு ரொம்ப இனிமையா இருக்கும். ஸோ பிளீஸ் கம் அண்ட் ஸ்பீக் டு அஸ் நவ் அண்ட் தென். தேங்க் யூ பாலாஜி. Rumba, thanks. So beautiful, as he said, you know, it was so sweet to our ears. Fluent. Because our language, you know, was Telugu and Hindi and things like that. So English was romba romba nalla irundhathu. Abhi, it was a flow, continuous flow, you know. So okay. Beautiful. So please do come. I think once in a month also we can have your... Odiruvaanga. Kandipaanga madam. We'll do that. Whenever it's possible. Thank you. Honored again. Thank you. நாங்களும் பிசிக்கல் மீட்டிங் பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். ப்ராபபிலி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் will be physical meets. So please join us. Super. We'll do that. Okay. Thank you. Thank you all for your patient hearing. Have a safe trip, doctor. Thank you. We will end the meeting. Best wishes to Kanapan when you see him. Have a safe trip. Yeah, sure. I will convey. Thank you. Happy night day. Happy polio day. Bye-bye. Thank you. Bye. Thank you, RC. Bye, everyone. Bye. ரொம்ப சந்தோஷம். Bye. பாய் சாலா பாய். Thank you. சாலா பாய் மாட்டலன்னர் பாவா. Very nice. பெத்தனக சூப்பரா மாட்டறாரு. Very nice. Manas, very nice. Thank you, Manas. Thank you, sir. Thank you for having me, sir. Thank you, Arul, sir. Thank you, Praveen. Bye. Bye. We'll end the meeting.